நன்றி அண்ணா. நடுவு நிலையில் நின்றும் வறுமையில் வாடுபவருக்கு என்ன பெருமை இருக்கிறது? நல்ல கேள்வி இனியாள். வறுமை ஒருவருக்கு அவர் முற்பிறவியில் செய்த தீவினையின் பலனாக மட்டுமே வரும் என்ற இயற்கையின் விதியை புரிந்து கொண்ட உனக்கு இந்த சந்தேகம் ஆழமானது. இதற்கு திருவள்ளுவர் நடுவுநிலைமை அதிகாரத்தில் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். கெடுவாக வையாது உலகம், நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. இதன் பொருள், உலகத்தில் அறமும் அறமின்மையும் கலந்திருந்தாலும் இறுதியில் அறமே மேலோங்கி நின்றால்தான் உலகம் அழியாது நிற்கும். அப்படிப்பட்ட அறத்தின் பாதையில் நடுவுநிலையுடன் நிற்பவருக்கு வறுமை ஏற்பட்டாலும் அறிவுடைய சான்றோர் அவரை தாழ்வாக காண மாட்டார்கள். மாறாக அவர் காட்டும் நேர்மை, நடுநிலைமை, அறத்துணிவு காரணமாக உலகம் அவரை பெருமையாகவே மதிக்கும்.